ஹரே கிருஷ்ணா. பிரபுஜிஸ், மத்தஜிஸ், எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். இன்னைக்கு கேண்டோ 1ல 8th சாப்டர்ல 17th ஸ்லோகா படிக்க போகிறோம். படிக்கிறதுக்கு முந்தி நம்ம ப்ரேயரோட கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு நிமிஷம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकाय चक्षुरुन्मीलितमेन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप गदा मह्यं ददाति स्वपदाधिकं. वन्देऽहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरोर्वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादा सहगण ललिता श्री विशाखान् विदांश्च. हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरूपस्य च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मण्य हिताय च जगद्हिताय कृष्णाय वासु गोविंदाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचंद्राय राधिकाय तथालिये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मोहं करोति वाचालं भङ्गं लङ्घयते क्रियं यत्कृपातमहं वन्दे परमानन्द माधवं. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्गर्ये नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. षण्वतां स्वगतः कृष्ण पुण्यश्रवणकीर्तनक हरदन्तः सोहै अभद्राणि विधुनोति सुहृत् सतां. नष्टप्रायेष्व भद्रेषु नित्यं भागवत सेवयां भगवतीम् उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्ठिकी. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். ஸ்ரீமத் பாகவதத்தில் இப்போ ஃபர்ஸ்ட் காண்டத்தில் 8ஆம் அத்தியாயம் படிச்சுட்டு இருக்கோம். இது 8வது அத்தியாயம்ங்கிறது குந்தி ஸ்துதியை பற்றி படிக்கிறோம் இல்லையா. குந்தி தேவி வாழ்வில் ரொம்ப துன்பங்களும் ஆபத்துங்களும் நிறைஞ்சவங்கிறது புரிஞ்சுட்டு எல்லாத்துக்கும் காரணம் ஒத்தரை தான் நம்மளுக்கு பாதுகாப்பு தர முடியும்னு பகவான் நினச்சிட்டு கூறுகிறார். அந்த கிருஷ்ணர் எல்லா உள்ளத்துலேயும் இருக்கிறதுனால எல்லாருக்கும் நன்மை செய்வதாகவும் அவர் ஒரே புகழ்ந்து இதுங்கிறார் குந்தி தேவி. தங்கள் குடும்பம் பாண்டவர்கள் மற்றும் வம்சத்தினர் நினைத்து பகவானின் அருளை தொடர வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிறாவோ. இந்த அத்தியாயத்தில் முக்கியமான நமக்கு தெரிஞ்சுக்கணும்னா, துன்பம் வந்தாலும் பக்தி குறையக்கூடாது. அதுதான் நமக்கு மெயினாக டேக் அவே மெசேஜ். என்ன இந்த சாப்டர்லேருந்து, துன்பம் வந்தாலும் பக்தி குறையக்கூடாது, பகவானையே முழு சாரமாக கொள்ள வேண்டும்.
குந்தி தேவி வாழ்க்கையின் ஆபத்துக்களுக்கு நடுவிலும் கிருஷ்ணரே ஒரே ரட்சகர் என்று உணர்ந்து அவருடைய அருளை வேண்டி பிரார்த்திக்கிறார். ஓகே, எல்லா பயங்களிலிருந்து விடுபட பகவானின் பாதுகாப்பே நமக்கு ஒரே அடைக்கலாம். இந்த 17வது ஸ்லோகம் குந்தி தேவி பகவானின் மகிமையை நினைத்து வாழ்வின் துன்பங்களில் கூட அவரை மறவாமல் தங்கள் மனம் முழுவதும் அவரிடமே நிலைக்க வேண்டும் என்று போற்றும் கருத்தை வெளிப்படுத்துகிறது. இதுல முக்கியமான சாரம் என்னன்னா, இந்த ஸ்லோகத்துல பகவானின் திருவருளே பக்தர்களுக்கு உண்மையான பாதுகாப்பு. மேலும் துன்பம் வந்தாலும் பக்தி மேலும் ஆழமாக வேண்டும். துன்பம் வர வர ஜாஸ்தியா நம்ம பகவான்கிட்ட அன்பு செலுத்த பிரார்த்தனை பண்ணணும். குந்தி தேவி உலக வாழ்க்கை நிலையற்றது என்பதை உணர்த்தி பகவானை சார்ந்தே வாழ வேண்டும் என்று காட்டுகிறார். பகவானின் நினைவே மனதிற்கு அமைதியும் பாதுகாப்பும் தரும் என்று இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. ஓகே, துன்பம் வந்தா கூட அது பக்தியை வளர்க்கும் வாய்ப்பாக இருக்கலாம். துன்பம் வர வர நமக்கு நம்ம என்ன பண்ணுறோம், துன்பம் வந்ததுன்னா அப்படியே இடிஞ்சு போயிடுறோம். அந்த மாதிரி இடிஞ்சு போகக்கூடாது. அது பக்தியை வளர்க்கறதுக்கு ஒரு காரணமாக நினச்சிட்டு பக்தியை ஜாஸ்தியாக வளர்க்க வளர்க்க நமக்கு கிருஷ்ணர் நம்ம கிட்டக்க நெருங்கி வருவார். ஓகே, அதுதான் இந்த ஸ்லோகத்தினோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டு. ஸ்லோகம் படிக்கிறேன். யாராவது ஒரு மாதாஜி ஒரு பிரபுஜி யாராவது ஆளுக்கு ஒருத்தர் 2 பேர் படிக்க போறோம். பிரம்ம தேஜோ வினிர்முக்தைர் ஆத்மஜை சக கிருஷ்ணயா பிரயாணாபிமுகம் கிருஷ்ணம் இதமாக பிருதாசதிஹே. படிங்க பிரபுஜி மாதாஜி. பிரம்ம தேஜோ வினிர்முக்தை ஆத்மஜை சக கிருஷ்ணயா பிரயாணமுகம் கிருஷ்ணம் இதம் ஆக பிரதாசதிஹி. மாதாஜி நான் படிக்கிறேன். மாதாஜி பாடுங்க. பிரம்ம தேஜோ வினிர்முக்தைர் ஆத்மஜைஹை சக கிருஷ்ணயா பிரயாணாபிமுகம் கிருஷ்ணம் இதம் ஆக பிரதாசதி. ஓகே, நான் படிக்கிறேன். பிரபுஜி படிங்க. டைம் ஆயிடுச்சுமா, ஒரே ஒரு பிரபுஜி. பிரம்ம தேஜோ வினிர்முக்தர் ஆத்மஜை சக கிருஷ்ணயா பிரயாணாபிமுகம் கிருஷ்ணம் இதம் ஆக பிரதாசதி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு படிக்கிறேன். பகவானின் விசுவாசம் உள்ள பக்தரான கிருஷ்ணனும் அல்லது 5 மகன்களும் மற்றும் திரௌபதியும் வீடு திரும்ப தயாராயிருந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பார்த்து பின்வருமாறு கூறினார். ஹரே கிருஷ்ணா. பிரம்ம தேஜே அப்படின்னா பிரம்மாஸ்திரத்தில் வெப்பக்கதிர். வினிர்முக்தை அதிலிருந்து காப்பாற்றப்பட்டு ஆத்மஜை அவளது மகள்களுடன் சக உடன் கிருஷ்ணயா திரௌபதி பிரயாண வெளியேறும் அபிமுகம் நோக்கி கிருஷ்ணம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் இதம் இந்த ஆக கூறினாள். பிரதான குந்தி சதி பகவானின் தூய பக்தர். யாரோ ஒருத்தர் பொருள் படிங்க. நான் படிக்கிறேன். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் குந்தி தேவிக்குள்ள தூய பக்தியினால் அவள் இங்கு சதி அல்லது கற்புடையவள் என்று அழைக்கப்படுகிறார். யாரு சதின்னு அழைக்கப்படுவா? ஒரு நிமிஷம் மாதாஜி. சதிங்கிறது கற்புடையவள். ஓகே, கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. அவள் செய்த பின்வரும் பிரார்த்தனைகளில் அவளது மனம் இப்போது வெளிப்படுத்தப்படும். பகவானின் கற்புடைய பக்தர் ஒருவர் ஆபத்திலிருந்து விடுபடுவதற்கும் கூட தேவர்களிடமோ அல்லது வேறெந்த ஜீவராசிகளிடமோ செல்வது இல்லை. பாண்டவர்களின் குடும்பத்தினர்கள் அனைவரும் ஆரம்பத்திலிருந்தே இந்த இயல்பைத்தான் கொண்டிருந்தனர். கிருஷ்ணரை தவிர வேறு எதையுமே அவர்கள் அறிந்திருக்கவில்லை. எனவேதான் பகவானும் கூட எல்லா விஷயங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவர்களுக்கு உதவி செய்ய எப்பொழுதும் தயாராக இருந்தார். ஆகவே பகவானின் தெய்வீக இயற்கையாகும். பக்தரின் சரணாகதிக்கு ஏற்ப அவர் பதிலுபகாரம் செய்கிறார். ஆகவே குறையுடைய ஜீவராசிகளிடமோ அல்லது தேவர்களிடமோ ஒருவர் உதவியை நாடி செல்லக்கூடாது. ஆனால்
தமது பக்தர்களை காப்பாற்றும் தகுதியுள்ளவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் இருந்துதான் ஒருவர் எல்லா உதவிகளையும் எதிர்பார்க்க வேண்டும். அத்தகைய தூய பக்தர் ஒருவர் ஒருபோதும் பகவானிடம் உதவி கேட்பது இல்லை. ஆனால் பகவான் எப்பொழுதும் தாமாகவே அதை செய்ய ஆவல் கொண்டவராக இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த சின்ன குட்டி ஸ்லோகம் தான் இருந்தாலும் இதுல இருந்து என்ன தெரியுது, நமக்கு கஷ்டம் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் பகவானை நம்ம வழிபடுறத ஜாஸ்தி தான் பண்ணணுமே வெளியே குறையக்கூடாது குறையக்கூடாதுங்கிறது நமக்கு அதுலேருந்து புரியுது இந்த ஸ்லோகத்துலேருந்து. ஸோ சில பேர் என்ன பண்ணுவாதனால கொஞ்சம் இதுங்க நமக்கு என்ன இது கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்துட்டே இருக்கு, இது என்னத்துக்கு பகவானை இப்போ வேண்டிக்கிறது, வேண்டவே வேண்டாம், பகவானுடைய சிலையை திருப்பியே வச்சிருவா. சில வீட்டில் போய் பார்த்தேன்னாக்க ஏன் அப்படின்னு கேட்டாங்க, எங்களுக்கு கஷ்டம் தாங்கலை, இதை பகவானை வேண்டி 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 வேண்டின்னு இது ஒன்றுமே நடக்கலையே, எங்களுக்கு பிரயோஜனமே இல்லை எனக்கு அப்படின்பா. நான் சொல்லுவேன் உடனே அவள்கிட்ட, நிறைய பேர் வீட்டில் நான் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி பண்ணப்படாது. நமக்கு கஷ்டம் வந்தால் தான் இன்னும் ஜாஸ்தியாக பகவானோட காலம் பிடிக்கிறோம். கரம் குடி, அது தமிழ் ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லையா, கரம் குவித்தோம் காலை விடும், உங்கள் காலை விட மாட்டேன், உன் காலை பிடிச்சிட்டே நீ தான் என்னை காப்பாற்றணும் அப்படின்னு பகவானே நமக்கு துன்பம் வரும்போது இன்னும் ஜாஸ்தியாக தான் வழிபடணும். 16 ரவுண்டு டெய்லி சேன் பண்ணுறோம், நமக்கு எதாவது கஷ்டம்னா அன்றைக்கி 32 ரவுண்டு கண்டிப்பாக சேன் பண்ணுவோம். பண்ணினா அதுக்கு எஃபெக்ட் ஜாஸ்தி தான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸை முடிச்சுக்கலாம். இன்னும் 45 ஆயிடுச்சு இல்லையா? எஸ், 45. வாஞ்சா கல்பத்ரூபஸ்ய கிருபா சிந்துபியவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவருந்த கி ஜெய், ஸ்ரீலா பிரபுபாதா கி ஜெய், ஹரிதாஸ் நாமாச்சாரியா ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய்.